ஹாய் பிடிஎஃப் நாம் இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்க. நாம் இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஒரு ட்ரிக்கு பண்ணி பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்தியன் பைக் டிரைவிங் 3D கேமில். அதாவது நாம் நேற்று பண்ண ட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா, பைக்கையும் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெலிகாப்டரையும் பண்ணி பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹெலிகாப்டரையும் காரையும் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறது தெரில. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு பெல் ஐக்கான ஆளில் போட்டு அப்படியே நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஓகேங்களா பிடிஎஃப்? பிடிஎஃப் நாம் இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஃபோனை டச் பண்ணிட்டு காலை டச் பண்ணிட்டு அப்புறம் நாம் ஆஹா பிடிஎஃப் என்னங்க இவன் இவன் மட்டும் கீழே விழுகுறான், எந்திரிக்கிறான். எந்திர்றா முதல்ல. யாருங்க இவன்? இப்போ நம்ம பார்க்குவோங்க. ஃபோனை எடுத்துகிட்டு நம்ம நம்பருக்குள்ளே போய்க்கலாம். நம்பருக்குள்ளே போன முன்னாடி 8000 அப்படின்னு போட்டுட்டு கால் கொடுத்துருங்க. கால் கொடுத்தோன்னே நமக்கான ஏரோப்ளைன் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நாம் முதல்ல ஒரு கார் எடுக்கணும். கார் எடுக்கிறதுக்கு நமக்கு நல்ல ஒரு காராக இருக்கணும். ஸோ இதை எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு இதுதான் கரெக்டு. ஸோ அதனால் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ணோம்னு கேட்டிங்க அப்படின்னா, காருக்குள்ளே ஏறிடுவோம். பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே ஏறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம் காருக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரில. ஆஹா ஹெலிகாப்டர் லைட்டாக பட்டுருச்சுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்க. கரெக்டாக பார்க் பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறது தெரில. கரெக்டாக பார்க் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். ஒர்க் அவுட் ஆகுதா, ரெண்டும் ஒன்றா கேட்குதாங்கிறது எனக்கு தெரில. கேட்குதுங்க. ஓகேங்க. இப்போ நம்ம எதுக்குள்ளே ஏற போகிறோங்கிறது வேறு தெரிலிங்க. காருக்குள்ளே தாங்க ஏறிடுவோம். ஓகேங்க. இப்போ நம்ம காருக்குள்ளே ஏறியாச்சு. ஏறிங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏறுதுங்க. என்னங்க இந்த இடத்துல நிற்கிது? ஏற மாட்டேங்குதுங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பட் ஆனால் ஏற மாட்டேங்குது, என்னன்னு தெரில. ஏறிங்க திரும்பியும் இப்படி பண்ணிட்டு பார்க்க போங்க. இப்போ பார்க்கலாம். இப்போ பின்னாடியே வருவோங்க. என்னன்னு தெரில, ஏற மாட்டேங்குது. காருக்கு ஏறாதான் என்ன தெரில. ஏறாதான் போலங்க. நீங்கள் ஏறாதான் நினைக்கிறேன். ஓகேங்க. நாம் ட்ரை பண்ணி பார்த்ததில் இது தாங்க கிடச்சிது. ஓகேங்களா? பட்டு ஒரு நிமிஷம் இல்லைங்க, நம்ம எதுவும் மாற்றி ஏறிட்டோமா என்னங்கிறது தெரில. அந்த கேட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போங்க. வெயிட் பண்ணுங்கள். ஸ்டேரிங் அங்கிட்டு தாங்க இருக்குது. இல்லைங்க, நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ ஓட மாட்டேங்குது, வேறு இன்னும் இல்லை, ஓட மாட்டேங்குதுங்க. ஓகேங்க. நம்மளை பைக் எடுத்துகிட்டு நாம் கிளம்பிடுவோங்க. அவ்வளோதாங்க, வேறு வழி இல்லைங்க. நமக்கு கிடைச்ச விடை இது தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆஹா போச்சுங்க. நம்ம நல்லா ஒரு ஸ்பீடில் போயிட்டுருக்கும்போது தாங்க ஆஹா இது வெடிச்சிடுச்சுங்க. போச்சுங்க, நம்மளும் பார்த்திக்கிட்டே வெடிச்சிடுச்சுங்க. போச்சுங்க, பைக் வெடிச்சிடுச்சுங்க. என்னங்க பண்ணுறது? இப்போ நம்ம வேறு வழியே இல்லைங்க. திரும்பியும் நாம் ஒரு பைக்கை வாங்கிட வேண்டியதான். வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதாங்க. வேறு வழியே கிடையாதுங்க. இங்கே தான் பண்ணி ஆகணும். இப்போதைக்கு வேறு எந்த வழியும் கிடையாது. பின்னாடி வந்துட்டு போக வேண்டியதான். ஐயோ, இந்த ஹெலிகாப்டர் போட்டனால இன்னமும் அது இதாக மாட்டேதுங்க. ஸோ என்னங்க பண்ணுறது? இதுக்கு வேறு வழியே இல்லை, தீர்வே இல்லை போல். ஆஹா இது ஏற மாட்டேங்குதே, என்னங்க பண்ணுறது? நாம் வேறு வழியே இல்லை போலங்க. என்னங்க பண்ணுறது? இப்போ நடந்துலாம் போகவே முடியாதுங்க. என்னங்க பண்ணுறது? ஆஹா எங்கன வேண்டிட்டு தொலைதுன்னு வேறு தெரிலைங்க. ஸோ என்னங்க எப்படி ஆயிடுச்சு? இருங்க, இன்னொரு வண்டியை போட்டு பார்ப்போங்க. அதுவும் ஒரு காட்டி வேறு வழி இல்லைங்க. இங்கேருந்து நடந்து தாங்க போய் ஆகணும். அது வரைக்கும் வீடியோ லென்த்து அவ்வளோ முடியாதுங்க. அதனால் வெயிட் பண்ணுங்க. ஆஹாங்க வாய்ப்பு இல்லைங்க. என்னன்னு தெரில, ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஓகே கைஸ், பட் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நாளைக்கு நான் வீடியோ போட்டால் போடுவேன், இல்லாட்டி இல்லைங்க, அது எனக்கே தெரில. ஸோ நான் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுருங்க.